is a number. We are from the boisterous team and we have proved it that age will not be a barrier for anybody. We love running, we will be doing it for our team, the boisterous team from Coimbatore. This is a passion for me, so I believe in it. So I believe that once age comes, you should not stop your passion but just flourish, and boisterous has given me this opportunity. So I'm a proud member of a boisterous team, and I wish it flourishes and flourishes forever. நீங்கள் மராத்தான் நீங்கள் போனீங்கன்னா உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது. மெயின் வந்து உடம்பு நல்லா இருக்கணுக்கோசம் தான் மராத்தானுக்கே வர்றது. ரெண்டாவது இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ஸ்ட்ரென்த்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் போகணும்னா நீங்கள் முதல் வாக்கிங் போங்க. வாக்கிங் போய் முடிச்சுன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக 10 ஸ்டெப்பாக ரன்னிங் போங்க. ரன்னிங் போனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட் நல்லா ஃப்ரெஷ் ஆயிரும். இந்த ஏஜில் பார்த்தீங்கன்னா நல்லா எங்கே இருக்கலாம், அதிக நாள் உயிர் வாழலாம். டாக்டருக்கு நீங்கள் போக வேண்டியதில்லை, டாக்டர் செலவு மிச்சம். இதெல்லாம் பண்ணணுன்னா கண்டிப்பாக ரன் போங்க. தேங்க்ஸ். பொதுவாக பார்த்தீங்கன்னா நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. இந்த நோய் இல்லாத வாழ்க்கை வாழணும்னா உடற்பயிற்சி மிக முக்கியம். உடற்பயிற்சி மட்டும் பண்ண பத்தாதுங்க. இந்த மாதிரி ஓட்டப்பந்தயங்கள் மராத்தான் எங்கே நடந்தாலும் போய் கலந்துக்கிட்டோம்னா நமக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். சுவர் இருந்தால் சித்திரம் வரைய முடியும். அது மாதிரி நமக்கு உடம்பு சுவர். அதனால் நம்ம அந்த உடம்பு சுவர் நல்லா வச்சுக்கணுன்னா உடற்பயிற்சி மிக முக்கியம். ஓட்டம் இந்த மராத்தான் ரொம்ப முக்கியம். அதன் அடிப்படையில் நாங்கள் மராத்தான் ஒரு டீமாக வந்து கலந்துக்கிறோம். கோயம்புத்தூர் வந்து கலந்துக்கிறோம். நன்றி. என் வயது 60. நான் பாய்ஸ்டர்ஸ் கிளப்பில் சேர்ந்து 6 மாதம் ஆகியுள்ளது. 2 வருஷமாக நான் வந்துட்டு ரன்னிங் ப்ராக்டிஸ் பண்ணணுன்னு ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு என்னால் ஓடவே முடியல. ஸோ அதுக்கப்புறம் இந்த குரூப்போடு சேர்ந்துங்கேட்டு எனக்கு அந்த பாடி ஃப்ளெக்சிபிலிட்டி, ஸ்ட்ரென்த் எல்லாம் கிடச்சி இந்த ஓடக்கூடிய அந்த ஒரு ஸ்பீடும் கிடச்சிது. ஓடுறதுனால என்ன மாற்றம்னா என் பாடியில் இருக்கிற இன்டர்னல் பார்ட்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுற ஃபீலிங் எனக்கு இருக்குது. அண்ட் அதுவும் இல்லாமல் இப்போ 60 வயசில் எனக்கு வந்து ஒரு டயபெட்டிஸும் வரல, ப்ரெஷரும் வரல. இது வரைக்கும் எந்த மாத்திரையும் கிடையாது. ஸோ ஸ்போர்ட்ஸ் ரன்னிங் எக்ஸசைஸ் கூட அவர் சொன்ன மாதிரி எக்ஸசைஸ் கூட ரன்னிங், சைக்கிளிங் இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து பண்ணும்போது நமக்கு முழுமையான ஒரு திருப்தி கிடைக்கிறது. தேங்க்ஸ். வணக்கம். நான் வந்து டாக்டர் வேலாயுதம், பாய்ஸ்டர்ஸ் ரன்னர்ஸ் கிளப் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி சென்னிமலையில் நடந்த டைமண்ட் பப்ளிக் சீனியர் செகண்டரி ஸ்கூல் நடத்திய மினி மராத்தானில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணது ரொம்ப சந்தோஷம் கொடுக்குது. என்னோட வயசு வந்து 44. நான் வந்து 42 தான் வந்து இந்த ஃபிட்னஸ் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணேன். 42 வயசில் பார்த்தீங்கன்னா நான் 82 கிலோ இருந்தேன். 82 கிலோ ஒபீஸாக இருந்தேன். ஸோ இந்த மராத்தான் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணி இந்த ஒரு 2 இயர்ஸாக கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்கனால என்னோட வெயிட் வந்து 82லேருந்து இப்போ 62 கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து இந்த வெயிட்டை குறைச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இன்டர்னலி வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். என்னோட வந்து ஃபிட்னஸ் வந்து ரொம்ப எவ்வளவோ இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. ஒரு ஆக்சுவலாக வந்து ஒரு உடம்பு குறைக்கணும் அப்படின்னு இந்த மராத்தனில் வந்து இப்போ வந்து ஒரு போடியம் ஃபினிஷர்ஸ் ப்ரைஸ் அடிக்க ஏஜ் கேட்டகரியில் ப்ரைஸ் அடிக்கிற ரேஞ்சுக்கு வந்து இப்போ பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி வந்து எங்களுடைய கிளப்பில் இருந்து சீனியர் மெம்பர்ஸ் மொத்தம் 6 பேர் வந்தோம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன் 60+ அந்த ஏஜ் கேட்டரில் வந்து எல்லாருமே ப்ரைஸ் அடிச்சது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ தேங்க்ஸ் a lot ஃபார் டைமண்ட் பப்ளிக் சீனியர் செகண்டரி ஸ்கூல் ஃபார் கண்டக்டிங் திஸ் மினி மராத்தன். என் பேர் சண்முகம். எனக்கு வயசு 60. நாங்கள் பாய்ஸ்டர்ஸ் கிளப் கோயம்புத்தூர் சேர்ந்துருக்கேன். அதாவது வந்து உலகத்தில் வந்து எந்த உயிரினமே வந்து தொடர்ந்து ஓட முடியாது. மனிதன் மட்டுமே வந்து 100 கிலோமீட்டர் 120 கிலோமீட்டர் ஓட முடியும். மற்ற உயிரினங்கள் எல்லாம் வந்து இவ்வளோ தூரம் ஓட முடியாது. அதனால் எல்லா மனிதர்களும் எல்லாரும் வந்து நல்லா ஓடி நல்லா உடல் நலத்தை நன்றாக பேணி காக்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன். Hi, I am Srinath, 48 years old. I was in Air Force. I served for 20 years. Was into fitness, but never able to find my progress. That's when Dr. Velayudan introduced me to this group, Boisterous Group, and ever since I have been making progress, considerable progress. Thank you, Dr. Velayudan. Thank you, team.